வெல்கம் எவ்ரிஒன். நம்ம ஆர்கே கேட்கேம் சேனலில் சப்ஸ்கிரைபர் ரிக்வெஸ்ட்டுக்காக இப்போ தமிழ்லேயும் கேட்கேம் டியூட்டோரியல் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதன் அடிப்படையில் பேசிக்கில் இருந்து போகலான்னு சொல்லிட்டு இப்போ பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ சிஎன்சி அப்படின்னா அதை அப்சர்வேட் பண்ணுறதுக்கு வந்து கம்ப்யூட்டர் நியூமெரிக்கல் கண்ட்ரோல்னு சொல்லிட்டு அப்சர்வைஸ் பண்ணுவாங்க. அந்த சிஎன்சியில் நமக்கு மல்டிபிள் மிஷின் சப்ளைஸ் இருக்குது. லைக் சிஎன்சி லேத், சிஎன்சி மில்லிங் மிஷின், சிஎன்சி ஹரிஜாண்டல் மெஷினிங் சென்டர், நம்ம ஹெச்எம்சின்னு சொல்லுவோம். சிஎன்சி வெர்டிக்கல் சென்டர், அதை வந்து நம்ம விஎம்சின்னு சொல்லுவோம். 5 ஆக்சிஸ் சிஎன்சி மெஷினிங் சென்டர், சிஎன்சி ஹரிஜாண்டல் போரிங் அண்ட் மில்லிங் மிஷின், இடிஎம் ஆக்சுவலி வயர் கட்டிங் இடிஎம், சிஎன்சி லேசர் கட்டிங் மிஷின்ஸ், சிஎன்சி பிளாஸ்மா கட்டிங் மிஷின் அண்ட் 3D பிரிண்டர்ஸ். இந்த லிஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக சிஎன்சி யூஸ் பண்ணுறது, அதாவது கம்ப்யூட்டர் நியூமெரிக்கல் கண்ட்ரோல்ஸில் ஒர்க் பண்ணுற சிஸ்டம் மெஷின்ஸ். இதெல்லாம் நார்மல் வெர்டிக்கல் மிஷினிங் சென்டரில் 3 ஆக்சிஸ் மட்டும்தான் பேசிக் கான்செப்ட்ஸ். எக்ஸ் ஆக்சிஸ், ஒய் ஆக்சிஸ் அண்ட் ஜி ஆக்சிஸ். இதில் எக்ஸ் ஆக்சிஸ் அப்படிங்கிறது நமக்கு நார்மலாக இன் ஃப்ரண்ட் ஆஃப் மிஷினில் இருக்கும்போது லெஃப்ட் ரைட் மூவ்மெண்ட் பெட் மூவ் ஆகிறது வந்து நம்ம எக்ஸ் ஆக்சிஸ் சொல்லுவோம். ஒய் ஆக்சிஸ் வந்து ஃப்ரண்ட் பேக்கில் மூவ் ஆகிறத வந்து பெட் மூவ் ஆகிறத வந்து ஒய் ஆக்சின்னு சொல்லுவோம். அப் அண்ட் டவுனில் ஒர்க் ஆகிறத வந்து ஜி ஆக்சிஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ சிஎன்சி மில்லிங் மிஷினோட மெயின் பார்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பேஸ், செகண்ட் ஒன் பெட், தேர்ட் ஒன் ஸ்பெண்டில், ஃபோர்த் ஒன் டூல் மேகசின் and fifth one is control panel. These are the main parts in normal every milling machines. இதில் இங்கே நம்ம பார்க்கலாம், இதுதான் வந்து அவுட்லைட் ஆஃப் விஎம்சி மிஷினோட அவுட்லெட். இதில் கீழே பாட்டமில் வந்து ரெஸ்டிங் இருக்கிறத வந்து பேஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கு மேலே வந்து பெட் இருக்கும். பெட்டு வந்து எக்ஸ் ஒய் ஆக்சிஸ்லாம் மூவ் ஆகிறதுக்கு வந்து பெட் இருக்கும். அதில் தான் நம்ம ஜாப் ரெஸ்டிங் வச்சுட்டு நம்ம மிஷினிங் பண்ண போகிறோம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்பெண்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டூல் எல்லாமே லாக் பண்ணிவிட்டு, மிஷின் கட்டிங் டூல்ஸ் எல்லாமே லாக் பண்ணிவிட்டு ஸ்பெண்டில் ஆர்பிஎம் ரொட்டேட் பண்ணி விட்டு நம்ம மிஷினிங் பண்ணுவோம். அதே மாதிரி இங்கே லெஃப்ட்டில் பார்த்திங்கன்னா டூல் மேகசின் இருக்குது. நம்ம நம்பர் ஆஃப் டூல்ஸ் யூஸ் பண்ணுறதில்ல, மேகசினில் லோட் பண்ணிக்கலாம். அடுத்து கண்ட்ரோல் பேனல் வந்து நமக்கு மேஜர் பர்பஸ் மெயின் ரோலாக யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஎம், ஸ்பீடு, எக்ஸ்ஒய்சி ஆக்சிஸோட மூமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம பேனல் போர்டு மூலியமாக வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுதான் வந்து நம்ம மெயின் கண்ட்ரோல் ஆஃப் ஆல் மிஷின்ஸ். தென் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிஎன்சி கண்ட்ரோல் சிஸ்டம் என்னென்ன கண்ட்ரோல்ஸ்க்காக ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபனோக், சினியூமெரிக்ங்கிறது சிமெண்ட்ஸ் கண்ட்ரோல்னு சொல்லுவோம். ஹெய்டன் ஹின் கண்ட்ரோல், மிட்சுபிஷி கண்ட்ரோல், ஹாஸ் அண்ட் மாசாக். தென் எக்ஸ்ட்ரா நிறையா ஓஎஸ் கண்ட்ரோல்ஸ்லாம் இருக்குது. நம்ம வந்து அதில் மேஜராக யூஸ் பண்ணுறது வந்து ஃபனுக், சினியூமெரிக் அண்ட் ஹெய்டன் ஹின் கண்ட்ரோல்ஸ் தான் வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவோம். இந்த கண்ட்ரோல் சிஸ்டம் வந்து லைக் ஓஎஸ் மாதிரி தான். ஒரு சிஸ்டம் ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து இந்த கண்ட்ரோல்ஸில் ஏதாவது ஒன்று இருந்தால் தான் வந்து நம்மளால் ஆப்ரேட் பண்ண முடியும். இந்த கண்ட்ரோல்ஸை பேஸ் பண்ணி தான் வந்து நமக்கு வந்து ப்ரோக்ராமிங் கோட்ஸ்லாம் வந்து க்ரியேட் ஆகும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தினமும் ஒரு தகவலை தெரிஞ்சுக்கங்க. சப்ஸ்கிரைப் டு ஆர்கே கேட்கேம்.